ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊட்டி சம்மர் ட்ரிப்பில் இன்றைக்கி பார்ட் 5 பார்க்க போகிறோம். ஊட்டியில் ஒரு முக்கியமான இடம், ஹார்ட் ஆஃப் த சிட்டின்னு சொல்லலாம். ஒரு சென்ட்ரான இடத்துல ஊட்டி போட் ஹவுஸ் அமைஞ்சிருக்கு, லேக்கு. அந்த லேக்கில் பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிங், கேம்ஸ், அட்வென்ச்சர் எல்லாமே இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸாக நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருமே மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதான் அந்த ஊட்டி போட் ஹவுஸ் மக்களே. இது வந்து ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்தில் ஒரு ரோடு போகாத ஓட்டினாப்லே. அந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தான், வாக்கபிளே வரலாம். டிரான்ஸ்போர்ட் நிறைய இருக்குது, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, இல்லை உங்கள் ஓன் வெஹிக்கிள்லேயும் வரலாம். ஸோ வரும்போது மறக்காமல் அந்த போட் ஹவுஸ் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ அதை பற்றின டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஸ் ஸ்டாண்ட் இருக்குது கரெக்டாக. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஊட்டி பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிருங்க. இல்லை ரயிலில் வந்தாலும் சரி, ரெண்டுக்கு சென்டரில் ஒரு ரோடு போகும். அந்த ரோட்டில் அப்படியே ஒரு 1 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா பஸ் இருக்குது. இல்லை ஓன் வெஹிக்கில் வந்தாலும் சரி, இல்லை பை வாக்கில் போனாலும் சரி, கரெக்டாக வந்தீங்கன்னா போட் ஹவுஸ் வந்துடலாம். உள்ள பார்க்கிங்லாம் பிரச்சனையே கிடையாது. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் காருக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. வேன்லாம் பார்த்தீங்கன்னா 70 to 80 ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் பகல் பூரா எங்கே சுற்றினாலும் சரி, ஆஃப்டர் லஞ்ச் ஒரு 3 o'clock மேலே போட் ஹவுஸ் வந்தீங்கன்னா ரிலாக்ஸாக ஒரு 2-3 hours ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பிளேஸாக ஒரு இருக்கக்கூடிய இடம் தான் இந்த ஊட்டி போட் ஹவுஸ். சென்ட்ரான ஒரு இடத்துல இவ்வளோ பெரிய லேக் அமைஞ்சிருக்கிறதே ஊட்டியோட ப்ளஸ் பாயிண்ட் தான். எப்பவும் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா தண்ணி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஃபுல்லாக இருக்கும். வெயில் சம்மர், இது வந்து சம்மர் டைமு. இப்போ நான் ஈவினிங் போனதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே சமயம் ரொம்ப ரஷ் இருந்துச்சு. போட்டிங்கே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நாங்கள் போகணுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான், கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் ½ hour மேலே வெயிட் பண்ணி தான் நாங்கள் போட்டிங்கே போனோம். டிக்கெட் எடுக்கிறக்கே ஒரு ½ hour மேலே ஆயிடுச்சு. உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு entry rupees 10 rupees சார்ஜ் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போய் ஒவ்வொரு ரைடுக்கும் சரி, போட்டுக்கும் சரி, தனித்தனியாக சார்ஜஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நார்மல் பெடல் போட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 350 rupees சார்ஜ் பண்ணுவாங்க, அதாவது 4 பேர்த்துக்கு. இதே நீங்கள் அதுக்கு அடுத்தது ரோ போட்டு, துடுப்பு போட்டு எடுத்திங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு 500 வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க 4 பேர்த்துக்கு. இல்லை எனக்கு பெடல் பண்ண முடியாது, ரோ பண்ண முடியாது, நான் ரிலாக்ஸாக போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்ரு போட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ஏறி உட்காந்தாலே போதும். கிட்டத்தட்ட ஒரு 6 பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 800 வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. ஜஸ்ட் ஒரு ½ hour ட்ரிப்பு. ஒரு ரவுண்டு லேக் ஃபுல்லாகவே ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க. எல்லாமே ஒரு சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். முடிஞ்ச 3மே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மோட்ரு போட் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பீடு இருக்கும். எக்ஸ்ட்ரா ரைடு வேறு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறத பொறுத்து நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதான் அந்த போட் ஹவுஸோட மெயினான ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டிங் மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்குள்ள ஒரு கிட்ஸ் ஏரியா நிறைய இருக்குது. அங்கே ஏகப்பட்ட கேம்ஸஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து டேஷிங் காரு, வீடியோ கேம்ஸு, இந்த மாதிரி நிறைய கேம்ஸஸ் இருக்குது. இது போக ஸ்நாக்ஸுக்கெலாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா வகையான ஜங்க் ஃபுட் பட் ஜாஸ்தி. ஸோ அதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுத்துக்கோங்க. மற்றபடி போட்டிங் பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ராப்பர் சேஃப்டி கைட்லைன்ஸோடு தான் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா ட்ரெயின் பண்ண ஒரு ட்ரெயினர் தான் உங்களுக்கு வந்து இருப்பாங்க. ப்ளஸ் லைஃப் ஜாக்கெட் கம்பல்சரிங்க. நீங்கள் லைஃப் ஜாக்கெட் வேண்டாம்னு சொன்னாலும் அவங்க வந்து முடியாதுன்னு சொல்லுவாங்க. லைஃப் ஜாக்கெட் கம்பல்சரி. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா ரைடுமே பார்த்தீங்கன்னா ½ hour ரைடு போட்டிங் பொறுத்த வரைக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கேம்ஸுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னும் இங்கே அட்வென்ச்சர் கேம்ஸ் நிறைய போட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒர்க் நடந்துக்கிட்டே இருக்குது. சின்ன குழந்தைங்கள்லேயும் சரி, பெரிய குழந்தைங்க வரைக்கும் சரி, இந்த இடம் உங்களுக்கு வந்து ரொம்ப சூட்டபிளான இடம். போட்டிங் போய்ட்டு பெரியவங்களும் சரி, குழந்தைங்களும் சரி, இங்கே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. இதான் அந்த கேம்ஸோட செக்ஷன் ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து சின்ன சின்ன குட்டீஸுக்கு வந்து பலூன் கேம்ஸு, வீடியோ கேம்ஸு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா போட்டிங்கோட உங்களுக்கு வந்து ஒன் சைடில் இருக்கிற இந்த கேம்ஸோட சார்ஜஸ்லாம் இங்கே வந்து நமக்கு வந்து வீடியோவில் காமிச்சிருக்கோம். மறக்காமல் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்த்துக்கோங்க. எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் ஆகுங்கிறது உங்களுக்கு நல்லாவே நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். இவங்களோட ஸ்பெஷல் என்னென்னா டேஷிங் கார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு மோர் தென் 20 yearsக்கு மேலே அந்த டேஷிங் கார் இருக்குது. நல்லாவும் இருக்குது, நல்ல சேஃப்டியாகவும் வச்சுருக்காங்க. இது நீங்கள் வந்து குழந்தைங்களும் போய்க்கலாம், பெரியவங்களும் போய்க்கலாம். அதே சமயம் சேஃப்டியாக தான் உங்களுக்கு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. க்யூ ப்ரொசீஜர் தான். கூட்டம் இல்லாமல் போகணுன்னு நினச்சிங்கன்னா மத்தியானம் லஞ்சை முடிச்சுட்டு போனீங்கன்னா அந்த டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இல்லை மார்னிங் போனீங்களும் ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் கிளைமேட்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு என்ஜாய் பண்ணணும், சில்னஸோடு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஈவினிங் போனால் தான் இருக்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரஷ் ஜாஸ்தி இருக்கும். இது புதுசாக பண்ணிகிட்ருக்காங்க. ஹேங்கிங் பிரிட்ஜுன்னு சொல்லிட்டு ரோப்பில் பண்ணிகிட்ருக்காங்க. அது பக்கத்தில் நீங்கள் பார்க்குற அந்த டவர் வந்து பங்கி ஜம்பிங் இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்குது. மேபி இன்னொரு 2-3 monthஸில் இது கம்ப்ளீட் ஆகிரும். அதுக்கப்புறம் மக்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அட்வென்ச்சர் கேம்ஸ்க்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. முன்னாடி போட்டிங் மட்டும் தான் இருக்கும். இப்போ அப்படி இல்லை. உங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் சரி, குழந்தைங்க விளாட்றதுக்கும் சரி, பெரியவங்க அடல்ட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கும் சரி, அதே சமயம் ஸ்நாக்ஸுக்கும் சரி, எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரே இடத்துல கொடுக்குறங்கிறக்காண்டி தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நல்லா ஒரு ஸ்கீம் பண்ணி டூரிசம் மூலியமாக இதை வந்து ரெடி பண்ணி டெவலப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் எப்போதுமே மறக்காமல் ஊட்டிக்கு வந்தீங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாத ஒரு முக்கியமான பிளேசஸில் இந்த ஊட்டி போட் ஹவுஸும் இருக்குது.
இது ஊட்டி போட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் ஊட்டி பஸ் ஸ்டாண்ட் வந்துடுங்க. எந்த ஊரில் எல்லா ஊரில் இருந்தும் ஊட்டி மெயினான ஊர்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு வந்து பஸ்ஸஸ் இருக்குது. இல்லை மேட்பாலம் வரைக்கும் வந்துட்டேன், ட்ரெயினில் வரணும்னா மார்னிங் ஊட்டி டாய் ட்ரெயின் இருக்குது. அதோட வீடியோஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. ஸோ எல்லா ஊர்லேருந்தும் பஸ் வசதி டேரெக்டாகவும் இருக்குது, கனெக்டிங் பஸ் இருக்குது. வந்து இறங்கிட்டிங்கன்னா போதும், அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த இடத்த நீங்கள் ரீச் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம ஊட்டி சம்மர் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமா போட்டுகிட்டே வரோம். அதோட வீடியோஸும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்க போகிறேன், அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது நாங்கள் போன ஸ்பீட் போட் ரைடு ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். அவர் ரொம்ப சேஃபாகவும் ட்ரைவ் பண்ணார். நம்மளை ஜஸ்ட் ஒரு 2 ரவுண்ட்ஸ் எங்களுக்கு பண்ணார். 800 வரைக்கும் சார்ஜ் ஆச்சு. ஏன்னா நாங்கள் ஃபுல் டே நல்லா டயர்டாக இருக்கிறதுனால ஸ்பீட் போட்டு ட்ரை பண்ணணும்னு சொல்லி போனோம். பெடல் போட்டு எங்களுக்கு டயர்டாக இருக்குது. ஆல்ரெடி பெடல் போட்டு 2-3 டைம் யூஸ் பண்ணதுனால இந்த டைம் சேஞ்சாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஸ்பீட் போட்டு அதுவும் இந்த ஸ்பெஷலாக இந்த ஓப்பன் போட்டு எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்டு போனோம். இந்த ரைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு, அதே சமயம் சேஃபாகவும் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதோட இந்த போட் ஹவுஸ்க்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா ஹனிமூன் போட் ஹவுஸ்னு ஒன்று இருக்குது. அது வந்து கப்புள்ஸ்காண்டியே ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க. பட் எல்லாருமே போகலாம். அது கொஞ்சம் ப்ரைவசியாக இருக்கும், சின்னதாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் முடிஞ்சால் மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லாருமே போகக்கூடியது. அது வந்து இந்த இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், ஹனிமூன் போட் ஹவுஸ் தனியாக செப்பரேட்டாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஊட்டியோட லோக்கல் ட்ரிப் முடிஞ்சது. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி விட்டு அவுட்டிங் போகிறோம். ஸோ அதோட கண்டினியூஸ் வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் மறக்காமல் வரப்போகுது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.